குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், யாழ்னி யூடியூப் சேனல் உங்களை அன்போடு வரவேற்கிறது. இப்போ மழைக்காலம்லாம் ஆரம்பித்ததுனால காலையில் வாரத்தில் 2 நாள் இது மாதிரி கஷாயம் குடித்தோன்னா நமக்கு சளி தொல்லையே பக்கத்தில் வராது. அதுக்கு தேவையான பொருட்கள் ஒரு 3 கற்பூரவள்ளி இலை, கருந்துளசி, கொய்யா லீஃப் குளுந்தாக எடுத்துக்கணும், 3 ஏலக்காய், 2 ஸ்பூன் வரமல்லி, 3 கிராம்பு, ஒரு பட்டை, ஒரு ஸ்பூன் சுக்குத்தூள், ஒரு 10 மிளகு. இது எல்லாத்தையும் நம்ம இடிக்கல்ல போட்டு இடித்து எடுத்துக்கணும். இப்போ 1/2 லிட்டர் தண்ணி வச்சுட்டேன். இதில் என்னென்ன போட போகிறோம்னா ஃபஸ்ட்டே கற்பூரவள்ளி, அடுத்து துளசியோ கொய்யா லீஃபையும் போட்டுடணும். மிளகு இடித்து வச்சுட்டேன். மிளகு இடித்தது அதில் போடணும். இதில் போட்டோம்னா அடுத்து வரமல்லி ஏற்கனவே நல்லா பிடிச்சி வச்சுருக்கேன், அதையும் போட்டேன். வரமல்லியும் பிடிச்சி வச்சு இது எல்லாத்தையும் ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிச்சு வரணும். இதில் வேறு எதுவுமே நம்ம சேர்க்கக்கூடாது. இது பல மூலிகைகள் கலந்த தேநீர் அப்படின்னு எடுத்துக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஃப்ளேவர்லாம் எசன்ஸ் எல்லாம் தண்ணியில் இறங்கி நல்லா குடிக்குது. இந்த நேரத்தில் நம்ம பனை வெல்லமோ இல்லை நாட்டு சர்க்கரையோ நம்ம சேர்த்துக்கலாம். ஒயிட் சுகர் சேர்த்துக்கலாம். சேர்த்து அதை ஃபில்டர் பண்ணி காலையில் வெறும் வயிற்றில் வாரத்தில் 3 நாள் குடிக்கும்போது சளி, இருமல், எந்த தொந்தரவும் நமக்கு இருக்காது. மூச்சு திணறல் கூட வராது. நல்ல ரிசல்ட் இருக்குது. நீங்களும் பயன்படுத்தி பாருங்கள். என்னோட சேனலை புதுசாக பார்த்தோம்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ. சுவையான மூலிகைகள் கலந்த தேநீர் ரெடி.